பேசாம இருங்க, கத்தக்கூடாது. All good? Yeah, thank you. Clip பாருங்க உள்ள போகுது. No problem. Hey guys, so welcome back to another video on my channel. தீபாவளிக்கு அப்புறம் வந்து ஃபேமிலியோட இப்போ தான் வந்து ஒரு வெக்கேஷன் போகிறோம். இங்கேனா பினாங்க்கு போகிறோம் நாங்கள் எல்லாருமே சேர்ந்து. ஸோ தீபாவளி டைமில் வந்து கொஞ்சம் பரபரப்பான வேலை, ஸோ ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் பார்க்குறது அதுமாரியே போயிடுச்சு. இப்போ தான் வந்து வீக்கெண்டில் பிரேக் எடுத்துகிட்டு நாங்கள் வந்து பினாங்க்கு போகிறோம். ஸோ ஸ்டே டியூன் கைஸ். போயிட்டு லாட்ஸ் ஆஃப் ஃபன், நல்ல ஆக்டிவிட்டீஸ், நல்ல ஸ்ட்ரீட் ஆர்ட்ஸ் எல்லாத்தையுமே பார்க்க போகிறோம். ஸோ ஸ்டே டியூன் கைஸ். நான் முதல் கேமரன் போகலான்னு தான் நினச்சேன். சரி, R&R தாப்பால பிரேக்ஃபாஸ்ட். வெக்கேஷனுக்கு தானே, ஃபோட்டோ இல்லை வீடியோ. வாங்க. ஓகே வாங்க. ஓ லவ் கட்டுறாரு. சரி வாங்க, இப்படியே தான் பாண்டு மணிக்கு தான் போய் சேருவீங்க. We are heading to Penang Bridge, guys. ஸோ பினாங் வந்தாச்சு. பிரிட்ஜெல்லாம் தாண்டிட்டு கொஞ்சம் செட்டில் டவுன் ஆகிட்டு ஃபர்ஸ்ட் ஸ்டாப் வந்து எங்களுக்கு எங்கன்னா பினாங் ஹில் புக்கெட் பண்டேரா. ஸோ தட்ஸ் அவர் ஃபர்ஸ்ட் ஸ்டாப். ஸோ இட்ஸ் கோயிங் டு டேக் அரவுண்ட் 3 to 4 hours in this journey. We gonna take that train, funicular something train, பேர் சரியா ஞாபகம் இல்லை. அண்ட் தென் we have temples, love lock, அதெல்லாமே இருக்குது. அதெல்லாமே நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ stay tuned guys. இது வாட்டர் ஃபால் இல்லை, இது அது ஒரு தண்ணி. சரி நான் போய் டிக்கெட் வாங்குறேன். ஐசி கொடுங்க முதல். அவங்க நல்லா ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு என்ஜாய் பண்ணிட்டோம். நம்ம டிக்கெட் முதல் வாங்குவோம். gonna get the tickets. IC இருந்துச்சுன்னா பெட்டர். ஸோ Malaysians if visit பண்ணிங்கன்னா IC எடுத்துக்கீங்க. So for the ticketing, it's totally 80 ringgit. I paid 80 ringgit. Pergi balik 2 ways, and you have to keep the tickets. While returning, you have to show that lah. You have to scan that ticket and come back. So one way I think 16. Yeah, I will show you guys the chart so you guys can check it out. சீன்ஸ் அந்த ட்ரிசல் வந்து நிற்காத காரணத்தினால நாங்கள் வந்து அந்த கொடை இல்லைன்னா போன்ச்சோன்னு சொல்லுவாங்க, அதை வந்து போடுறதுக்கு தேடிட்டு இருக்கோம். அங்கே ஒரு கடை தெரிஞ்சிருக்கு.
ஸோ வி ஆர் கோயிங் தேட் டு கெட் அன் அம்ப்ரெல்லா. அட்லீஸ்ட் காடியில் இருந்துச்சு, எடுக்கல நாங்கள். மழை அப்போ இல்லை. அன்எக்ஸ்பெக்டட்லி பாதி தூரம் வந்துட்டோன்னா மழை வந்துடுச்சு. ஓகே. ஏய், எப்படி கட்டுறது? போட்டு எடுக்கலான்னு வந்தால் கடைசியில் பைய போட்டு அழகாக சட்டையெல்லாம் அரேஞ்ச் பண்ணி. எங்களை பார்த்தா தெனாலி படத்தில் அந்த மலையில் மரம்லாம் உளுந்துரும். இந்தமாரி தான் மேலே ஜாக்கெட்லாம் போட்டுட்டு எடுப்பாங்க. டெல்லி கணேசர் அவங்களாம் இருப்பாங்கள்ல, அந்த மாதிரி இருக்குது எங்கள் லுக்கு. நீங்க காப்பாற்ற வேணாமா? கபாலி இல்லடா, தெனாலி. அவரை காப்பாற்ற போய் நான் மாட்டிப்போ, சும்மா. For this habitat ticket, you guys can purchase online or also can come physically here and get your tickets. But I booked on online. Actual price is 60 ringgit, but we booked on Cluecap and we got it for 54 ringgit for per person. Yeah. Nalla irukum. If you guys coming to Penang Hill, don't miss this opportunity. And when I watch the video and all that pictures, this is worth it lah. எங்களோட ஊர்வலம் டிங்கடி டிங்காலே டிங்கடி டிங்காலே மீனாட்சி டிங்கடி டிங்காலே. Hello everybody, how are you? Fine. Penang is very nice. Come to Penang. ஏய், ரொம்ப வேகமா போகாத. போது சிவா. ஐயோ உடே சிவா. சிவா எனக்கு தலையில டேய் இப்படி கத்தாதீங்க. ஃபாரஸ்ட். ஏய் சிவா சிவா சிவா. ஏய் பயமா இருக்கு. வேணா வேணா. ரொம்ப ரொம்ப உயரம். ரொம்ப உயரம். ரொம்ப உயரம். ரொம்ப உயரம். நீ வா நீ வா நீ வா. போதும். வா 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 மணில வா. நீ பாட வா. முடியாது. வா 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 உட்காரு உட்காரு. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. வா. ஓகே ஓகே. இந்த ஹேபிட்டாட் வாக் சோஃபா உங்களுக்கு எப்படி இருக்கு? ரெயினபிளாக இருக்குது. ரெயினபிளாக இருக்கா? நம்ம மெமரபிளாக வந்தோம், ரெயினபிள் ஆயிடுச்சா? ஆமாம். உனக்குக்கா? மூச்சு வாங்குது. அங்கே பேர் இந்த ட்ரீ எப்படி இருக்கு உங்களுக்கு? என்ஜாய். இப்போதான் மொதல் இடத்துக்கு வந்திருக்கோம். மொதல் இடமா? இதுதான் மொதல் இடம். வாங்கடா உங்க இடத்துக்கு. இப்போதான் பிள்ளைங்க கூட்டிட்டு வந்து சந்தோஷம் அதெல்லாம் நீங்க. ஆமா, என்ன சுத்தினதே சுத்திக்கிட்டு இருந்தா. Hey you, Purchase Crest Tree Top Walk.
நாசமா இருக்கும். வரேன் இரு, இப்ப வர்றேன். நீங்க வாங்க உங்களுக்கு. அப்படி சூப்பரா இருக்கு. This spot, don't miss it. Habitat Hillல இதுதான் வந்து worth. லைக் இங்கே பாருங்க, இதில் நீங்கள் அப்படியே நடந்து கிளிக்கிங் பிக்சர்ஸ் அந்த ஒரு மிஸ்ஸில் ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ வந்தீங்கன்னா டோன்ட் எவர் மிஸ் திஸ். ஏய் நம்ம எல்லாமே இல்லை இப்படி பிடிச்சிக்கோ. நீ அடுத்து வா சிவா, சீக்கிரம் சீக்கிரம் விடாம ஆடு. சீக்கிரம் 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 அப்படிதான் அதே மாதிரி பண்ணு. சீக்கிரம் விடாம ஆடு. மா சொல்லி கொடுங்கம்மா. விடாம ஆடு. Very very bad my son. Daughter very very bad. No dance, no wearing. Misa kara. Ande pakka. I'm so happy. பினாங்க்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பிள்ளைங்களுக்கு ரொம்ப நன்றி சொன்னேன் இந்த வருஷம் தீபாவளிக்கு. ஓகேவா, எங்கள் ஹஸ்பண்டை வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறேன். என் பிள்ளைங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறேன் இந்த ட்ரிப்பில். அப்போ இப்போ கூட இருக்கிறது யாரு? பிள்ளைங்களை மிஸ் பண்ணுறோன்னா அதை அப்படியே கட் பண்ணிடுறேன். ஸ்பாட் எடிட் இதெல்லாம். உனக்கு எப்படி இருக்கு ப்ரோ? ஃபைனலி நம்ம ஃபீல் ஸோ ரிலீஃப். ஆமாம். தென் ஃபீல் ஸோ லவ்லி டு சி அவர் பேரண்ட்ஸ். இதானே ஒரு வாட்டி நம்ம எல்லாம் 5 பேரும் லைக் ஸ்டே பண்ணி. ஆமாம், அப்படியே திருப்பேன் அங்கே பாருங்க. ஒரு பூங்காவனம் மரவனம் ஆல் குட். Yeah, thank you. கிளிப் பாருங்க முழு போகுது. No problem. இல்ல இவங்க தான் சொல்லிட்டு போனாங்க. இல்ல இப்படிதான் போனாங்க, நடந்து இப்படிதான் போனாங்க. இப்போ நீங்க எங்களை பாத்தீங்களாக்கா அங்க? இல்ல நாங்க 4 பேர் தான் உங்ககிட்ட முத பேசுறது. ஓ 2 பேர். ஓ சாரிக்கா, கன்ஃபியூஸ் ஆயிட்டோம். உங்ககிட்ட சொல்றோம். அவங்க 2 பேர் இன்னும் இருக்காங்க. ஓகே ஓகே ஓகே. மேகம் வந்ததோ. ஏய் தீபா, நீயும் நானும் எங்க? இல்ல இது அப்பா அம்மா தான். நானு அரஞ்சேன். இது அப்பா அம்மா, நீ இது அம்மா, இது அப்பா, இது நானு. இதுல நான் எது நான் இல்ல, அது அரஞ்சிருவேன். தீபு வந்து இது ரைனோசரஸ் ஃப்ராக். இதுதான் கிரிஞ்ச் ஆக்டிவிட்டீஸ். திரும்பிய பக்கம் எல்லாம் நீதான் என்றாய் காற்றை போலே. இதெல்லாம் திருமண பக்கம் நான் தான் தினசரி மாற்றம் செய்தாயோ. தலைவன் ஹாரிஸ் தான். ஆளாளுக்கு ஏதோ
இங்க கடமைக்கு நடந்து பாட்டு பாடுற மாதிரி வந்துட்டு போய்கிட்டு இருக்கோம். வந்து பைத்தியமாயிட்டோம். Another thing, if you get lost here, உங்களுக்கு வந்து நெட்வொர்க் இருக்காது, no range, so make sure stay in group. No network. Yes, no network at all. ஏன்னா முதல்ல எங்கள் அப்பா வாஷ்ரூம் போனார், சொல்லிட்டு தான் போனார், ஆனால் எங்கிட்டு போனாருன்னு தெரியல, எந்த பக்கத்து போனார், ஆளாளுக்கு ஒரு பக்கம் நாங்கள் போய் தேடிட்டு இருந்தோம். ஸோ அதெல்லாம் நடக்கும். ஏன்னா இது வந்து லைக் எத்தனையோ கிலோமீட்டர், 1.8 கிலோமீட்டர் நினைக்கிறேன் இந்த ஹேபிடேட் மட்டும். எத்தனையோ கிலோமீட்டர்ஸா? ஆமாம். Successfully Penang Hill முடிச்சிட்டோம், Bukit Bendera. So we are going to our next stop, which is Batu Ferringhi. அங்கே போய் பார்க்கலாம். Here we are at Batu Ferringhi Beach. அந்த மாதிரி போட்டு ஒரு 3 பேர் தான் போகணும். ஒரு இதில் 3. அப்புறம் ரெண்டாவது ட்ரிப்பில் நான் கூட ஒரு நல்லா போடுமா. திடீர்னு பயந்து கடலில் குச்சிட்டிங்கன்னா யார் தெரியும்? ஃபோன்லாம் எடுத்து வச்சுருக்கப்பா, நீ சொல்லலாம். ஃபோன்லாம் நல்லா பிடிச்சி. Now we gonna do parasailing for our parents. அதுக்கு வந்து என் தம்பி வந்து கூட போகிறான் கேப்சர் பண்ணுறதுக்கு. நான் ஒன்றை பார்க்க சொன்னேன், நீ என்ன போகிற? இட்ஸ் ஓகே ப்ரோ. நான் பார்த்துருக்கேன். டேய் சாத்திடுவேன். போலி ஓகே ஜப் இந்த என் ஃபோனா இப்போ என்ன செய்ய போகிறேன்னு ஐடியா இருக்கா? தண்ணியில் குளிச்சிருவோன்னு பயமா இருக்குது. ஃபுல்லாக ஏற்றுங்க, ஃபுல்லாக ஏற்றுங்க. அம்மா dulu எங்க ஊட போற? வாங்க. Dia surprise. Jangan cakap surprise. Mama. ஐயோ கேட்ற சின்னா. பேசாம இருங்க, கத்த கூடாது. Lepas. Kasih ketat dah. சிவா புக் பண்ணியாச்சு, சும்மான காசு இல்லை, சும்மா எங்கோ இறக்குறதுக்கு இல்லை எங்கயா இறக்க போற? டூடு எங்க இவன் நினைக்கிற கொக்கி போட்டு இல்லை அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சு. அதுக்குதான் இது கட்டி இருக்காங்க. நான் போட்டுக்க போயிருக்கேன் தெரியாது. நான் இதுக்கு போனேன்னு ஒரு இந்த கொக்கி பாரு, அதுக்கு தான். ஒரு சிவா இந்த வேலையெல்லாம் ஆட்டாத, எனக்கு செம்ம காண்டம் வந்துடும், கத்தியே போடுவேன். Meanwhile, நானும் அக்காவும் வந்து இங்கே கடல் கரையில் நிற்கிறோம். தம்பி அம்மா அப்பா வந்து அங்கே இருக்காங்க, அந்த போட்டில் இருக்காங்க. ஆக்சுவலாக வந்து 3 பேர் தான் போக முடியும், 2 பேர் வந்து பேராசைலிங் டபுள்ஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் தம்பி வந்து வீடியோ எடுக்கிறதுனால நாங்கள் இங்கேருந்தே பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் டைம் அவங்க எக்ஸ்பீரியன்ஸ். தம்பி வந்து ரெக்கார்ட் பண்ணியிருப்பான், எப்படி இருக்குன்னு தெரில. ஓகே, ஒரு என்ன சொல்கிறது, சில்ட்ரனாக இருந்து இதெல்லாம் நாங்கள் பேரண்ட்ஸ்க்கு செஞ்சு பார்க்கணுன்னு ஆசைப்பட்டோம். அதனால தான் வந்து இந்த ஒரு பிளான். அவங்களுக்கே தெரியாது பேராசைலிங்னா என்ன அப்படின்ட்டுன்னு. வாங்க ஜாக்கெட் போட்டு வாங்க அப்படி சொல்லி தான் கூட்டிகிட்டு போனாங்க. தெரில அங்கே எப்படின்னு போராட்டம் பண்ணுறாங்களா, ஏற மாட்டேன் அப்படின்ட்டுன்னு வந்து தான் தெரியும். ஸோ நானும் வந்து அவளுடன் காத்துக்கிட்டு இருக்கேன், மேலே எப்போ பறப்பாங்கன்னு பார்த்து. உட்காருங்க. நான் போகிறேன் மேலே மேலே பூலோகமே. காசு கிட்ட வாங்க. எங்களுக்கு இப்போ வந்து இங்கேருந்து பார்க்குறப்போ ஒரு டவுட்டு,
2 பேர் ஏறின மாதிரி தெரியல. யாராச்சும் ஒரு ஆள் வந்து பயந்துருப்பாங்க, இல்லை சிங்கிளாக ஏற்றுறாங்களான்னு தெரியல. பிகாஸ் ஃபோட்டோவில் பார்க்குறப்ப டபுள் பேராசைலிங் வந்து முன்னுக்கு பின்னாடி அப்படி தான் போனாங்க. பட் நீங்கள் பாருங்களேன் எப்படி கட்டுறது. இதில் பார்த்தா ஒரு ஆள் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. எஸ், ஒரு ஆள் தான் இருக்காங்க. சீக்கிரம் வாமா, ஒன்றும் பயப்படாது. சர்ப்ரைஸ் சொல்றது மட்டும் செய்யுங்க. கீழே உட்காருங்க. ஓகே, ஓகே கைஸ், இல்லை சிங்கிளாக ஏற்றிருக்காங்க. இப்போ வந்து பாதியில் நின்றுட்டு அடுத்தது மேலே பறக்குது. யார் பறக்கிறான்னு தான் எங்களுக்கு தெரியல. அம்மா தான் நினைக்கிறேன். ஓ ஆமாம் ஆமாம் அம்மா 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 தான் அம்மா தெரியுது. ஓ நைஸ் நைஸ் நைஸ், ஏறினாங்களா? ஓகே ஓகே. உங்களுக்கு ஏறுறதுல தானே அதுக்கு முன்னைக்கு, ஏறுனதுல தானே அதுக்கு முன்னைக்கு. நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது? ஆனா இதெல்லாம் வாழ்க்கையில ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்மா. அதுல அப்படிதான் தெரியுது. ஆனா உட்காரமே எப்படா, ஐயோ அம்மா நெஞ்சு வலிக்குது. அது பயத்தினாலதான். அடுத்த தடவை உங்களுக்கு பழகிடும். அது பேர் அவங்களாம் எப்படி பறக்குறாங்க பாருங்க. பின்னாடி உங்க பின்னாடி இறங்கிட்டாங்க guys. They came back from that parasailing. எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மரண வீதியில் வராங்க. எப்படிமா இருந்துச்சு? இந்த மாதிரி வாழ்க்கையில நினைச்சதே இல்லம்மா. அம்மா குளிங்களும் நடுங்கி போச்சுமா. எங்கடா கொண்டு போய் சாய்க்க போறான், இன்னைக்கு முடிஞ்சிருச்சு. வெரி பேட்லா, நோ லைக் திஸ் ஒன். உடல் ஏன் அழுந்தாங்க? கண்ணுலயும் தண்ணி வந்துச்சு. பயம். நான் போகல, நான் செத்து. அவரு போனது அவரு ஜாலியா சுத்திக்கிட்டு. ஐயோ வேறு ஒன்ஸ் இன் a lifetime. பாரு தெரிஞ்சா பார்வியா யமன் பார்த்தா. எங்கடா கழுந்து வந்து உட்கார்ற ஸ்டைலே நான் பாத்துட்டேன். கால் விட்டா எங்கடா கழுந்து உட்காரவும் வைக்கல. உட்கார்ந்தா இப்படி பரவ. ஆனா அம்மா ஒன்னும் தூரமா கொண்டு மேல வரைக்கும் கொண்டு போனானுங்க. ஓகே எக்ஸ்பீரியன்ஸ். ஓகே, நீங்க போயிருக்கீங்க தானே இதுக்கு முன்னாடியே? இது போனது அந்த ஆல்பம் வீட்டு ஆல்பம்ல இருக்கு, மூஞ்சில இதெல்லாம் போட்டு போனீங்க. அது வந்து இந்த மாதிரி தான். ஓ ஸ்நார்க்கலிங் போல அது. ஓகேயா? நல்லா இருந்துச்சு. ஏன்னா அந்த திரும்ப போதெல்லாம் பயம், எங்கடா விழுந்துருமா அப்பாக்கே பயம்னா அப்புறம் கால் உட்கார முடியல அதுல. அப்படியே அவன் திருப்புறான்ல கீழே அலை. அவன் நல்லா கூட்டி உள்ளதானங்க. ஊட்டி நல்லா விட்டுருக்கான். அந்த அலை இங்க ஓவரா இருக்கு. அந்த இடத்துல அப்படியே இது பண்ணும்போது மேல வந்து நம்மளுக்கு பார்த்தா பயமா இருக்கு. அப்படி ரொம்ப தூக்குது. ஏய் நீ போன தானே ப்ரோ இது? அப்புறம் ஏன் போலன்னு? ஏய் மிஷன் சக்சஸ். இதை பிளான் பண்ணது வந்து தம்பூர் தான். அதான் நானும் அதை தான் பயந்தேன். தேங்க்யூ ஃபார் திஸ் பிளானிங். ஓகே, இப்போ வந்து நாங்கள் சாப்பிட போகிறோம். லெட்ஸ் ஈட்.
ஸோ திஸ் இஸ் எண்ட் ஆஃப் டே 1. எல்லாம் முடிச்சுட்டு சுற்றிட்டு இப்போ வந்து நாங்கள் ஹோட்டலில் வந்து செக்இன் பண்ண போகிறோம். ஸோ செக்இன் பண்ணிவிட்டு செட்டில் டவுன் குளிச்சுட்டு தூங்கிடணும். செம்ம டயர்டு. நாளைக்கு காலையில் வந்து திரும்ப சம்பவம் பண்ணலாம். ஸ்டே டியூன்ட் கைஸ். எல்லாமே பிடிச்சிருந்துச்சு. பிடிக்காதது எதுவுமே போரிங்காக பேசாதீங்க. ஏய் நல்லா தான் அப்புறம் என்ன நல்லா பேசுறது?